Hi Sago, welcome to our ஷாஜகான் டூர்ஸ். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். வாவ், ஆஃப் ரோட் ட்ரெக்கிங் வந்திருக்கோங்க. வண்டி வந்து நிப்பாட்டின லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம தேக்கடி நாங்கள் ஆஃப் ரோடிங் எடுத்தது. இந்த மாதிரி ஜீப் தான் வந்திருக்கு. ஜீப் பார்த்தீங்கன்னாக்கா 2500 வாடகை. இந்த நிற்குது பாருங்கள் ஒயிட் கலரில், அந்த ஜீப் தான் நாங்கள் வந்தது. இப்போ செம்மையாக இருக்குங்க லொக்கேஷன். ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்களா அங்கே மேகம் நகர்றது தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக போகுது பாருங்கள், பாருங்கள் அழகாக நகர்ந்து போகுது பாருங்கள். பாருங்கள் மேகம் அப்படியே நகருது. பாருங்கள் அழகாக நகருது. அது அப்படியே ஏறி வந்து மறையும் பாருங்களேன். அதில் அழகாக மறையுது பாருங்கள். இது வந்து ஆஃப் ரோட் ட்ரெக்கிங்கில் 2வது வியூ பாயிண்ட்டு. ఓకేనా మేడం నెయ్యి